Hi J family, welcome to Dolly's Kitchen. Sunday special இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூப்பரா சீரக சம்பால செஞ்ச பிரியாணி அதோட ரெசிபி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இதுல என்ன ஸ்பெஷல்னா வேளாங்கண்ணிக்கு ஒரு டிவோஷனல் ட்ரிப்ல போயிருந்தோம். அப்போ ஒரு காமனான கிச்சன்ல தான் இந்த பிரியாணி செஞ்சோம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே ஃபன்னா இருந்தது, ரொம்ப ஜாலியா இருந்தது. ஒரு காமனான கிச்சன்ல மற்ற எல்லார் கூடயும் சேர்ந்து சமைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இருந்தில்லைங்க, மற்ற நிறைய ஸ்டேட்லேருந்து கூட ஆளுங்க வந்திருந்தாங்க. ஒரே கிச்சனுக்குள்ளே பலவிதமான பாஷைகள், பலவிதமான சமையல்கள், ஒரே ஜாலி தான் போங்க. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நாங்கள் சமைச்ச கிச்சன். எங்களோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 அடுப்பு இருக்கும். அதே மாதிரி தான் எங்களோட ரைட் சைட்லேயும் நிறைய அடுப்பு இருந்தது. அங்கெல்லாம் ஆளுங்க இருந்தாங்க. அவங்களெல்லாம் வீடியோ எடுத்தால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாங்க. அதனால நம்ம எடுக்கலை. நம்ம பிரியாணிக்கு தேவையான வேலையில் ஆரம்பிச்சிடுவோம். கறி மசாலா பாக்கெட்டு தான் வாங்கிட்டோம். ஏன்னா மசாலா எதுவுமே கொண்டு போகல. பாத்திரம் மட்டும் நாங்கள் கொண்டு போயிட்டோம். ஏன்னா அங்கே சமைக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட இருந்து தான் பாத்திரம் வாங்க வேண்டியதாக இருக்கும். சில டைம் நமக்கு அது க்ளீனாக தோணாது, கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் எப்போ போகும்போதும் நாங்கள் பாத்திரம் எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போ பாத்திரத்தில் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கறி மசாலா பாக்கெட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஒரு 5 பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி தான் யூஸ் பண்ணோம். அம்மிக்கல்ல மிக்சியெல்லாம் கிடையாது. இந்த பக்கம் 2 அம்மி இருக்குது, அதே மாதிரி இந்த பக்கம் 2 அம்மி இருக்குது. எல்லாருக்கும் அதில் மசாலா அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும் போது அதோட தோலோடவே சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா தோலில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போதும். அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பான டேஸ்ட் வந்துடும். ஒரு 5-6 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். 6 பழமான தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 1/2 kg தக்காளி வரும், அதை சேர்த்துக்கலாம். நல்லா பழமான தக்காளி சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா நல்லா கிடைக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் பொடியோ இல்லை தனியா பொடியோ இல்லை கரம் மசாலாவோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. வெறும் மிளகாப்பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா வேகணும். நம்ம ஊற்றி இருக்க எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரணும். அந்த மாதிரி இதை நம்ம கொதிக்க விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். 2 kg அரிசி போட போகிறோம். அதனால் 2 kg அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்கோம். இப்போ இந்த சிக்கனில் 1 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரை நம்ம சேர்க்குறது வெறும் புளிப்பு டேஸ்ட்டுக்காக மட்டும் கிடையாது. சிக்கனை நல்லா சாஃப்டாக ஜூஸியாக மாற்றும் தயிர். அதனால தான் இதை நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு அதுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். சிக்கன் மட்டும் இல்லைங்க, நீங்கள் மட்டன் இல்லைன்னா ஃபிஷ் அந்த மாதிரி செய்யும் போது கூட நீங்கள் கொஞ்சம் கர்ட் சேர்த்து அதை நல்லா ஊற வச்சுட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக கிடைக்கும். சிக்கன் ஒரு பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. நல்லா தண்ணியும் விட்டுருச்சு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி, அந்த விகிதத்தில் நம்ம சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் அரிசி சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசியை கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சீரக சம்பா அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எப்போவுமே நாங்கள் வீட்டில் பாஸ்மதி அரிசி இல்லைன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸ்டீம் ரைஸ், அந்த மாதிரி அரிசியில் தான் பிரியாணி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் சீரக சம்பா அரிசியில் பிரியாணி பண்ணுறோம். இந்த அரிசியை ஒரு 5 minutes நம்ம ஊற விட்டுடலாம். அதே மாதிரி நம்ம பிரியாணியும் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கும் போது கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அது கொதிக்கும் போது உங்கள் கையில் பட்டுரும். ஊற வச்ச அரிசியை இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி சிம்மில் வச்சோன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணலாம். கமகமான சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த அரிசியில் நாங்கள் சிக்கன் பிரியாணி பண்ணுறோன்னு ஆல்ரெடி சொன்னேன். ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே பெஸ்ட் அட்டம்ப்டாக இருந்தது. ரொம்ப உதிரியாக சாதம் குழையாமல் சூப்பராக வந்துருச்சு.
உண்மையாக சொல்ல போனால் பாஸ்மதி அரிசியில் செஞ்ச பிரியாணி விட இந்த சீரக சம்பாவில் செஞ்ச பிரியாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சிக்கன் பிரியாணி சூப்பராக உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் பீசஸும் நல்லா ஜூஸியாக வந்திருக்கு. அப்புறம் எதுக்குங்க வெயிட்டிங், வாங்க வாழை இலையில் வச்சிடலாம். ஸ்வீட் இல்லைன்னா ஏதோ ஒன்று கம்மியாக இருந்த மாதிரியே இருக்கும்னு அம்மா கொஞ்சம் கேசரி செஞ்சாங்க. இந்த சின்ன சின்ன பக்கெட் பார்த்திங்கன்னா நாங்கள் வேளாங்கண்ணியில் கடத்தருக்கிட்ட சுற்றிட்டு இருக்கும்போது பாத்திர கடையில் இதை நம்ம ஃபேமிலி ஆளுங்க பார்த்தாங்க. இதை வச்சு வீடியோ போட்டால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இந்த பக்கெட்டு எனக்கும் ரொம்ப பிடிச்சிது. அதனால் இதையே நல்லா வாஷ் பண்ணி இதை டெக்கரேட் பண்ணி பக்கெட் பிரியாணி போட்டுட்டோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. பிரியாணி சாப்பிட்ற வேலை மட்டும்தான் இப்போ பாக்கி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டோலிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இல்லை நெக்ஸ்ட் வரப்போகிற ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ மிஸ் பண்ணிடுவீங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அ வீடியோ. ஸ்டே சேஃப் அண்ட் ஸ்டே ஹெல்த்தி.